மோஸ்ட்லி சில்ட்ரன்ஸ்க்கு வந்து அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். எவ்வளவு தான் வந்து மெடிசன் கொடுத்தாலுமே வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது கண்டிப்பாக சளி பிடிச்சிரும். இப்போ வேறு ரெய்னி சீசன் ஆரம்பிக்க போகுது. அதனால இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்குது. அதுக்கப்புறமா வந்து இருமலும் வந்து ரொம்ப நாள் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு வந்து நம்ம ஹோம் ரெமெடி வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஓமவல்லி இலை. ஓமவல்லி இலையை வந்து நல்லா இடித்து அதில் வந்து சாறு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து ஒரு 2 மில்லி அளவு, இந்த ஓமவல்லி இலைச்சாறு 2 மில்லி அளவு எடுத்து அது கூட ஒரு 8 மில்லி அளவு தேன் நல்லா கலந்தோம்னா இதில் உள்ள காட்டம் வந்து நல்லா குறைஞ்சிரும். இதை வந்து குழந்தைகளுக்கு கொடுத்தா மார்பில் தங்கியிருக்கிற சளி வந்து எவ்வளோ தான் கட்டியாக இருந்தாலும் அது நல்லா வெளியே வந்துடும். இலை வந்து சளிக்கும் ரொம்ப நல்லது, வயிறு சம்மந்தமான பிரச்சனைக்கும் ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு ஓமவல்லி இலை வந்து 5 எடுத்து 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அது 1/4 பங்கு வற்றினதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சு ஃபில்டர் பண்ணி குடித்தாலும் சளிக்கு வந்து ரொம்ப நல்லது, நல்லா குணமாகும். நெக்ஸ்ட்டு 2 ஓமவல்லி இலையை வந்து மென்று சாப்பிட்டாலும் வந்து சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. ஓமவல்லி இலை அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் உடம்புல ஹீட் உண்டாகும். அதனால் அளவோடு தான் எடுத்துக்கிறது. நெக்ஸ்ட்டு வெத்தலை 1, 5 துளசி இலை, இதை 2யும் நல்லா அரைச்சி அதில் உள்ள ஜூஸை ஒரு 10 சொட்டு மட்டும் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இப்படி கொடுத்தாலும் சளி எங்கெல்லாம் தங்கியிருக்கோ அது எல்லாமே வந்து நெக்ஸ்ட்டு வெத்தலையை வந்து நல்லா இடித்து சாறு எடுத்து அதில் 2 மில்லி அளவு எடுத்துக்கிடணும். இதுலேயும் 8 மில்லி அளவு தேன் கலந்து சாப்பிட்டா சளியும் இருமலும் சீக்கிரமாக குணமாயிரும். நெக்ஸ்ட்டு சிற்றரத்தையை நல்லா தூளாக்கி அதில் கொஞ்சமாக எடுத்து 1/2 ஸ்பூன் தேன் கலந்து அதை கொடுத்து வெந்நி 1 சங்கு கொடுத்தா தொண்டை வலி, இருமல் இது எல்லாமே சரியாகும். நெக்ஸ்ட்டு ஏலக்காய், சுக்கு இதை எல்லாத்தையும் தட்டி போட்டு 1 டம்ளர் தண்ணி ஊற்றி பனங்கல்கண்டு சேர்த்து கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி குடித்தா தொண்டை வலி, வறட்டு இருமல், சளி இதுக்கு எல்லாமே வந்து இது ரொம்ப நல்லது. இந்த டிப்ஸ் எல்லாமே சளி இருமலுக்கு மட்டும் இல்லாமல் டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. உணவு செரிமானமாக ஆகாமல் இருந்தாலும் அது வந்து நல்லா செரிக்க வைக்கும். வைரஸ் பாக்டீரியா தொற்றுனால தொண்டையில் ஏற்படுற வலி, எரிச்சல், அரிப்பு இது எல்லாமே வந்து குணமாகும். மூக்கு வடிகிறதும் வந்து சீக்கிரமாக நின்றும். இருமல், தொண்டை வலி, தொண்டையில் சதை வளர்றது இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஏற்பட்டதுன்னா ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணி பார்க்கணும். அது வந்து சரியாக கேட்கல அப்படின்னா வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.